குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் ஒரு 10:30க்கு மேலே vlog எடுத்துகிட்ருக்கேன். என்ன பிளான்னா, இன்றைக்கி என்னோடய வார்ட்ரோப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு நான் என்னோடய வார்ட்ரோப் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி. ஸோ இன்றைக்கி என்ன பிளான் இருக்குன்னா, தேவையில்லாத ட்ரெஸ் எல்லாம் முதல்ல எடுத்துடலாம். நம்ம போடக்கூடிய ட்ரெஸ் மட்டும் வச்சுட்டு, சாரீஸ்லாம் நிறைய நான் வச்சுருக்கேங்க. அதெல்லாம் நான் அம்மாவுக்கு கொடுத்துட போகிறேன். ஸோ அவங்க ஆஃபீஸ் யூஸ்க்கு யூஸ் பண்ணிப்பாங்க. அதே மாதிரி சுடிதார்லாம் எனக்கு பத்தாதது, அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு தேவை உள்ளவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கி என்னோட மெயின் ஒர்க். ஏன்னா பொங்கல் வருது இல்லையா, மொத்தமாக எல்லா வேலை செய்கிறத விட ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு வேலை நம்ம பிளான் பண்ணி பண்ணோம்னா ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். ஸோ நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிடுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்னாடி. அதுக்கப்புறமா நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எடுக்கும் போது தான் தெரியுது, இதில் நிறைய சாரீஸ்லாம் நான் கட்டவே இல்லை. இந்த சாரீலாம் நான் கட்டவே இல்லை. அதே மாதிரி இந்த சாரீ நான் அவ்வளோவா கட்டவே கிடையாது. அதே மாதிரி இந்த சாரியும் கட்டலை. இது நான் போத்தீஸில் எடுத்தேன், 1000 rupeesக்கு 2ன்னு சொல்லிட்டு. குவாலிட்டி பார்க்குறதுக்கு நல்லா இருந்த மாதிரி இருந்ததுங்க. பட் இந்த இடம் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல தறி விடுது. ஸோ ஃபுல்லாக உதிர்ந்து வந்துடுது. ஏற்கனவே ஒரு சாரியில் நான் காமிக்கிறேன் இருங்க. இந்த சாரியும் தான் நான் போத்தீஸில் எடுத்தேன். இது ரெண்டுமே இந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு தான் எடுத்தேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடத்துல பிரிஞ்சு வரதுனால நான் இது மடித்து அடிச்சிருக்கேன் பாருங்கள். அதனால் ரொம்ப ஸ்டாக் உள்ளதை தான் நமக்கு இந்த தள்ளுபடின்னு சொல்லிட்டு பேரில் போடுறாங்க. ஸோ அதுக்கு நம்ம 1000 rupeesக்கு ஒரு சாரீ எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ நான் ஆஃபர் போட்டிருக்குன்னு தான் எடுத்தேன். இவ்வளோ மட்டமாக இருக்கும்னு நினச்சே பார்க்கல. ஸோ எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால தான் இதை எடுத்தேன். ஸோ இது இவர் சபரிமலைக்கு போகிறார்ல, அப்போ பூஜை பண்ணும்போது கட்டிக்கலான் இருக்கேன். ஸோ நிறைய சாரீஸ் கட்டாமல் இருக்குது. ஸோ அதை இப்போ தான் நானே பார்க்குறேன் எந்தெந்த சாரீஸ் கட்டலைன்னு சொல்லிட்டு. கட்டப்பை ஃபுல்லாக நான் எனக்கு தேவையில்லாத ட்ரெஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது எதுக்குன்னா, நான் இப்போ ஊருக்கு போகிறேன் இல்லையா. ஸோ பொங்கலுக்கு நாங்கள் ஊரில் போய் செலிப்ரேட் பண்ணுவோம். அப்போ அங்கே உள்ளவங்களுக்கு கொடுத்துடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் கபோர்டு எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ சாரீஸ்லாம் அழகாக அடுக்கியாச்சு. ஸோ இந்த பக்கம்லாம் ஃபேன்சி காட்டன் சாரீஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ஸ் வச்ச மாதிரி சாரீஸ், இந்த பக்கம் பட்டு சாரீஸ் எல்லாமே நான் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ தான் தெரியுது என்கிட்ட எவ்வளோ சாரீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இல்லைனா வச்சுக்கோங்களேன், இந்த அடியில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாரீஸ்லாம் நம்ம மறந்துடுவோம். ஸோ இப்போ எல்லாமே விசிபிளாக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கீழே சும்மா பக்கத்தில் எங்கேயாவது போட்டுட்டு போகிற மாதிரி சாரீஸ் எல்லாமே அடுக்கி வச்சுருக்கேன். ஸோ மேலே இருக்கிறது ஃபங்க்ஷன் வியர்ஸ்க்கு, கீழே இருக்கிறது சும்மா நம்ம கோயிலுக்கு இல்லை எங்கேயாவது போட்டுட்டு போகலாம் இல்லையா, அந்த மாதிரி சாரீலாம் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பூனம் சாரீஸ். ஸோ இதுலேயே நிறைய சாரீஸ் தைக்காமல் அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் உள்ள கபோர்ட்ஸ் எல்லாம் லாக்கர்லாம் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே ஃபுல்லாக சுடிதார் செக்ஷன் நான் மாற்றிட்டேன். ஏன்னா ஒரே இடத்துல இங்கே வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் கபோர்டில் தான் என்னோடய ட்ரெஸ் வச்சுருந்தேன், பாதி ட்ரெஸ்ஸு. எதுக்கு அங்கேயும் இங்கேயும் வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே இடத்துல அடிக்கியாச்சு. ஸோ இங்கே வெளியே போகிற ட்ரெஸ் ரெண்டுமே, இது வீட்டுக்கு போடுறது, இது லெகின்ஸு. அதே கீழே பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்டு, நைட்டி அதெல்லாம் அடுக்கி வச்சுட்டேன். ஸோ இது இப்படி வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அந்த சூட்கேஸில் பார்த்தீங்கன்னா எந்த பாப்பாதும் தைக்காத மெட்டீரியல், அதே மாதிரி அவருதும் தம்பிதும் தைக்காத மெட்டீரியல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி அவரோட ஷெல்ஃபில் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். கம்மியாக இருக்குதுன்னு கேட்காதீங்க, எல்லாம் அயன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அது மாதிரி இங்கே அவர் சாமி வேஷ்டி, டவலு, அதுக்கப்புறமா இங்கே எப்பவும் போல் இன்னவர்ஸ், பனியன்லாம் இதில் அடுக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஃபுல்லாமே ப்ளவுஸ் தாங்க. இதில் ஒர்க் ப்ளவுஸ், இதில் நார்மல் ப்ளவுஸ் வச்சுருக்கேன். இந்த ட்ரே எதுக்காக வச்சேன்னா, சப்போஸ் இப்போ நம்ம தைக்கக்கூடியது இருந்ததுன்னா அதை மேலே எடுத்து வச்சிட்டோன்னா டக்குன்னு ஞாபகம் வரும் இல்லையா. ஸோ அதுக்காக இது எடுத்து வச்சுருக்கேன். இந்த சாரீ தைக்கணும். ஸோ அதனால் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா கீழே பெட்ஷீட்லாம் கொஞ்சம் நீட்டாக அதே இடத்துல இருந்தது. பட் அதை நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இவ்வளோ தான் இன்றைக்கி கபோர்ட் வேலைலாம் முடிஞ்சிருச்சு. முக்கியமான வேலை இருக்குது. என்னோடய ஆரி ப்ளவுஸ் முடிய போது, அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். சைட் பை சைடு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ என்னோடய ஆரி ஒர்க்கும் நான் போட ஆரம்பிச்சிருவேன். ஸோ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஒரு காப்பர் கலரில் உள்ள சாரீக்குள்ள ப்ளவுஸ். ஸோ அதனால் நான் காப்பர் கலர் சென்டரில் கொடுத்துட்டு ஒயிட் பீட் ஃபுல்லாக சுற்றி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக தெரிஞ்சுது. ஸோ அதனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால ஸோ இது நெக்குக்கு ஒரு லைனும், அதுக்கப்புறமா இந்த மாதிரி டபுள் லைன் பேர்ல்ஸ் ஸ்லீவுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது முடிகிற ஸ்டேஜில் ஆகிடுச்சு.
டக்குன்னுலாம் முடிக்க மாட்டேங்க. அதர் ப்ளவுஸ் அதாவது யார்கிட்டயாவது வாங்கினேன்னா அது உட்காந்து ரொம்ப சீக்கிரத்தில் முடிச்சிருவேன். என்னோடய ப்ளவுஸ் மட்டும்தான் நான் வந்து ரொம்ப நாள் எடுத்துப்பேன். ஏன்னா வந்து நம்ம தானே போட போகிறோம், அதனால் பொறுமையாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்போலாம் எடுத்து செய்கிறது. ஸோ இந்த ஒர்க்கும் முடிஞ்சிடும். ஸோ கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறமா நான் தச்சு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து நான் என் தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அவள் வீட்டில் வந்து வியூ நல்லா தெரியும். ஸோ பாருங்கள் எப்படி அந்த ஏரி தெரியுது பார்த்தீங்களா, பனி எப்படி இறங்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, சில்லுன்னு காற்றடிக்குது. அண்ட் முக்கியமாக வீட்டுக்கு ஒரு முக்கியமான ஆள் வந்திருக்காங்க, ஒரு குட்டி பாப்பா. அதை உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஸோ நான் உங்களை காமிக்கிறேன். டன் டடன். இவன் பேர் வந்து மைலோ. ஸோ 45 days தான் ஆச்சு. இவனை பார்க்க தான் நான் வந்தேன். என்ன அழகாக இருக்கான் பாருங்கள், க்யூட்டாக. குட்டி கையெடு, மூக்க பாரு எப்படி இருக்குன்னு. மைலோ, இவன் பண்ணுற சேட்டைங்கெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். கீழே விடு. மைலோ, மைலோ குட்டி பாருங்க என்ன அழகாக இருக்கா. மைலோவா என்ன அழகாக தூங்குறான் பாருங்கள், குட்டி பாப்பா இல்லையா, அதனால் குளிருக்கு வந்து சூடாக இடம் கேட்குது. நம்ம கை குழந்தைங்கலாம் எப்படி வந்து அம்மா கிட்ட வந்து எதமாக படுத்துக்கோமோ அதே மாதிரி இந்த குட்டியும் வந்து யார் உட்காந்துருந்தாலும் மடியில் போய் படுத்துக்கிறான். நான் சொன்னேன்ல, ப்ரூஸி வந்து நைட்டு தான் ஆக்டிவாக இருப்பாங்க. இங்கே பாருங்கள் ஒளிஞ்சு விளையாடுறத. நைட்டு தாங்க அவனுக்கு ஆக்டிவாக இருப்பான். பகலெல்லாம் சோம்பேறி நாய் மாதிரி தூங்கிட்டு இருப்பான். ஏல ஹாய். இப்போ நான் அதாவது ஆக்சுவலி என்ன விளையாட்டு தெரியுமா, இவர் இந்த ஸ்க்ரீனுக்குள்ளே ஒளிஞ்சிப்பாரான், நான் அப்படியே கையை விட்டு தேடி இப்படி பிடிச்சிக்கணுமா. அதனால் இப்போ வந்து அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கான். நான் கண்டுக்கவே இல்லைன்னா அந்த ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு வந்து என் மூஞ்சி மேலே வைப்பான். ஏய் பட்டு, பட்டு டைம் என்ன தெரியுமா, டைம் என்ன தெரியுமா, டைம் என்ன தெரியுமா? ஜோ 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 டேய், சும்மா எல்லாத்தையும் கிடைக்காதுடா. டைம் வந்து 12 o'clock ஆகிடுச்சி. படுனா அட்டகாசம் பண்ணிடு. ப்ரூஸி, ப்ரூஸி ஸ்க்ரீன் எல்லாம் அப்படி பண்ணாத ப்ரூஸி. எங்கே இருக்கிறான் ப்ரூஸி? அப்பா அம்மா கை கை கை. இங்கே பாருங்கள், இது வேறு காட்டன் அந்த மாதிரி தான் கண்டிப்பாக கிழிச்சிருவான். ஷூ யார் வரா, போய் பார்த்துட்டு வா. யார் வராங்க பாரு, யாருங்க, என்னன்னு கேளு, அங்கே போய் என்னன்னு கேளு. யாரோ வராங்க நம்ம வீட்டுக்கு. ஹலோ சார், சார் அம்மா தூங்கணும் சார், அம்மா தூங்கணும் சார், ப்ளீஸ் சார், சார் ப்ளீஸ் சார். ப்ரூஸி ஜாக் வந்திருக்கானா? பிரேம், ஏ அண்ணா இங்கே, அண்ணா காரில் போகிறான். போ போ போ, அண்ணா காரில் போகிறான், அண்ணா கார் எடுக்கிறான். பிரேம் பாய். அச்சோ ஓடிட்டோம் பாருங்க.